நான் இப்படி என்னதுன்னு கேட்டிருக்கேன் வந்துரும் இதுல நல்லாதான் இருக்கும் அது அங்கே அதான் நான் இப்படி டஃப் மாதிரி இன்னொரு கேம் ஆடுமா போர் அடிக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு கேம் பார்க்க போகிறோம். என்ன கேம் அப்படின்னா, இந்த பிஸ்கெட்டுக்கு பின்னாடி ஜாம் தான் தடணும். ஆனால் ஜாம் இல்லாத காரணத்தினால நம்ம ஊறுகாய் தடவிருக்கோம். அந்த ஊறுகாய் தடவின பிஸ்கெட்டை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க வாங்க பார்க்கலாம்.